எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் 65 எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ செய்முறைக்கு போலாம். இந்த ரெசிபிக்காக ஒரு 1/2 கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாம ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததா ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்திக்கலாம். வெள்ளைக்கரு சேர்த்துறதுனால நல்லா மசாலா எல்லாம் கோட் ஆகும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததா அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்தரலாம். 1/2 கிலோ சிக்கனுக்கு 15 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய், 1 துண்டு இஞ்சி. இத எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சிட்டு சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா கலந்ததுக்கு அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததா 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா சேர்த்திக்கலாம். சிக்கன் 65 மசாலா எப்படி செய்யறதுன்னு 2 டேபிள் ஸ்பூனுக்கான அளவை இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். எல்லா மசாலாவையும் நல்லா கலந்துட்டு ஜல்லடையில ஜலிச்சுட்டு கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூளை கலந்து வச்சுக்கிட்டோம்னா எல்லா ஃப்ரைக்கும் இந்த மசாலாவை கலந்து செஞ்சா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் சேர்த்திக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தை லாஸ்டா பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் மினிமம் ஊற விட்டுறலாம். இப்ப பாருங்க, இன்னைக்கு 4 மணி நேரம் போல நல்லா ஊற வச்சேன். நல்லா மசாலாவெல்லாம் கோட் ஆயிருக்கு. இப்போ இத எப்படி எண்ணெயில போடலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்புல ஒரு பேன்ல எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஊற வச்ச சிக்கனை 1 by 1 சேர்த்திக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். அப்போ ஈவனா எல்லா பக்கமும் வெந்து வரும். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கங்க. இப்போ சூப்பரா வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா சின்னதா ஒரு டிப்ஸ். நம்ம சர்வ் பண்றதுக்கு முன்னாடி சிக்கன் மசாலாவை இந்த மாதிரி லைட்டா தூவிட்டு சர்வ் பண்ணனா இந்த ரெசிபி இன்னும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.